ரோட்டுக்கரையில் ஒரு அண்ணா வந்து சோழன் விற்கிறார். அவள் மலைக்கு போவோம். சுட சுட சோழன் என்ன மாதிரி கொண்டு சாப்பிட்டு கொண்டு போவோம், பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அண்ணன் இப்போ என்ன சோழன் அவிய விட்டுருக்குது. கொஞ்சம் லேட் ஆகும். என்ன விலை என்ன சோழன் பச்சை விலங்க இல்லை? 175 ரூபா. 175 சோடி 100. அவிச்சாது அவிச்சாலும் அப்படி தான், எல்லாம் அப்படி தான். இது பார்த்தீங்கன்னா இதில் கூட கொண்டால் இது வந்து ஜக்காச்சி பெட்ரோல் செட்டுக்கு எதிரில் இருக்குது. அந்த விற்று கொண்டுக்கிறார். ஏமா விற்றுட்டார் போடாது, ஏமா விற்றுட்டார் போடாது. என்னண்டு யூடியூப் சேனல். இப்போ என்னண்ணா இது எடுக்கிறது இந்த சோழன்? தண்ணி வாட்டர் பம்பில் வச்சு ரைச்சி எடுக்கிறது. பார்த்தீங்கன்னா லவிச்ச சோழன் கிடக்கு 75 ரூபாய். அப்படி நான் ஐயா எல்லாம் பண்ண போற சோழன் லீஸ்லேயும் கொடுக்கலாம் சோழன், லீஸ்லேயும் கொடுக்குறாரு அண்ணன் சோழன். வேண்டி போட்டு நீங்கள் ஐசி போட்டோ காப்பியோட லீஸ் அண்ணன் போட்டு கொடுத்துட்டு 20 சோழன் வாங்கலாம், போனை கொடுத்துட்டு 50 சோழன் வாங்கலாம். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தூர இடங்களுக்கு போகிறார்கள், கனகாலம் இந்த வவுனியாவில் அங்கால போகிறார்கள். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழன் அங்கால பார்த்துருக்க மாட்டாங்களே, ஏன்னா இப்போ சீசன் இல்லை தானே. அப்போ சோழனை கண்டோடனே ஒரு ஆசை கொண்டு வரும், யாரு கண்டாலும் பார்த்தோன்னே வண்டி சாப்பிட்டு கொண்டு போகும். வந்து அப்படி பண்ணுறாங்கலாம் கூடவே இருக்கும். சோடி 150 கணக்கு தான். போய் எடுத்து வரீங்களோ இல்லாட்டி வாடதோ கருவாடை கொண்டு வரீங்களா? நாலு போடையா இந்த முத்தல் முத்தலாம் திருப்பி கொண்டு பெரும்பாலும் அவிக்கிற சீசன் செட்டி குளத்துலயும் போட்டு வித்தாங்க. செட்டி குளமும் அங்கத்திய சோழன் தான் பாரு. ஓ எங்களை பக்கம் பெருகல். ஓமோ மெருகல் மண்ணம்புட்டி, அந்த மண்ணம்புட்டி சைட் போட்டிருக்காங்களே, அது இறைப்பு சோழன் இருக்கிறாரு. 4 எவ்வளோ என்ன 4 அதே உப்பு அந்த டேஸ்ட்டு காண்டி துவைக்கிறது. உப்பு இல்லாட்டி அது இது வந்து பார்த்தீங்கன்னா உப்பு இல்லை பண்ணும் குப்பையில் என்ன மாதிரியோ கூடுதலாக நான் வந்த நேரத்துக்கு இந்த ரோட்டில் வர எல்லாருமே வேண்டி கொண்டு போய் சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே இவ்விடம் வரைக்கும் நான் நினைக்கிறேன் ஒரு டாம் சோழன் விற்க இல்லைண்ணே. ரோட்டு வழி இந்த மழை சீசனுக்கு அவிச்சு விற்கிறது சரியான குறைவாக இருக்கும். கூடுதலாக பார்க்குறாங்களுக்கு கூட ஆசையாக இருக்கும். டெய்லி ஒன்று போடணும் வீட்டை தருமன் பயப்பட வீட்டை ஒரு எல்லாம் முடிஞ்சு. சாப்பிடுவாங்க போல
நன்றி நன்றி போட்டு வர நன்றி. பார்த்தீங்கன்னா அந்த அவிச்ச சோளம் சாப்பிடணும் உண்மையாகவே நல்லா இருக்கும். அந்த பிஞ்சி சோளம் தான் நல்லா இருக்கு. இந்த அந்நாகலம் வேண்டிட்டு தான் நிற்கணும். எத்தனை ஒரே அடி அவிப்பீங்கள்? ஒரு கஜத்துக்கு 150 விற்கலாம். எந்த இடத்துல சோளம் என்னது? ஒன்றாவது. இங்கே எங்களோட பக்கம் வைக்கிறீங்களே சோளம்? பெரும்பாலும் இந்த மாறி சோளம் தான் போடுவாங்க. மாறி இனி தான் போடுவாங்க. போட்டிருப்பாங்க. 2ஆம் மாதம் நீங்கள் எந்த இடம்? ஜக்கஜியா? ஏனென் ரோட்டில் ஜக்கஜி வெண்ட் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜக்கஜி முடக்கு தாண்டா பிறகு விளக்கை பக்கம் கிள்ளஞ்சி சைடு போயிருக்கல ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. பெட்ரோல் செட்டுக்கு முன்னால் தான் அண்ணன் இதில் டெய்லி போட்டு விற்பார். பார்த்தீங்கன்னா வார ஊராக பைக்கில் வார ஊராக நீங்கள் சாப்பிட்டு கொண்டு போகலாம். அங்கால வேணால் ஒரு டாம் எடுக்க மாட்டேன் நினைக்கிறேன். உங்களால் சோழன் இருக்காதானே? இல்லை இல்லைண்ணா, அங்கால இந்த சீசனுக்கு சோழன் இல்லை. உங்களோட அன்புக்குரியவர்கள் யாரும் ஆசைப்பட்டால் கட்டாயம் வேண்டி கொடுங்க. இதில் வந்து போகிற வார நேரம் இதுக்காண்டு மினக்கட்டு வராமல் ஒவ்வொரு நாளும் இருக்கும். அப்போ போகிற வார நேரங்களில் வந்து வேண்டி கொடுங்கோ. சந்தோஷமாகவேலும் சாப்பிடுக்கணும். அன்னைக்கும் ஜாகிரதை. ஆனால் ஒரு நாளைக்கு நம்மளா போகுமா? ஒரு 500 சொல்லிக்கலாமே. ஆளும்பேரும் அன்னைக்கா ஜனங்களும் பார்த்து பார்த்து வந்து வேண்டுதல் போல எனக்கு தொகை அன்னைக்கு அன்னைக்கு பழமே போகிறேன். இதில் இன்னொரு அண்ணன் பைக்கில் வந்து வேண்ட போகிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சோழன் 75 ரூபா, 2 சோழன்டா 150 ரூபா. அவிக்கப்பா என்ன செலவெடுத்து வாங்க பார்ப்போம். எத்தனை 150 இருக்கோ? 120 இருக்கு. உப்பு போட்டே வைக்கிறது ஒன்று இதாண்டி தான் எடுக்குது. உப்பு தண்ணியில தான் வைக்கிறது. ரெண்டு அவிச்ச சோழன் நேரம் ரூபாயில் பச்சை சோழன் வரையில் 150 ரூபா தான் கொடுத்து கொண்டிங்கன்னா. அவள் ரோட்டில் வர ஒரு ஆக்கள் எல்லாம் வேண்டி கொண்டிருக்கணும். காய்கடுப்பு தண்ணி போட்டு விட்டு நடக்கிறேன் வந்து புரோகில் சமைச்சாலும் டேஸ்டாக இருக்கும். அண்ணே இப்போ கொப்பரை வியாபாரம் செய்யலையோ? அக்காச்சி நான் வெத்தில கண்ணு கொப்பராவும் செய்யணும். கொப்பரா செய்யணும். கொப்பரா தான் மெயினாக செய்யணும். பூர்ண பிரச்சனை மழை காலத்தில். அது பூர்ண இருந்தால் மழை இருந்தால் உங்களையா வாங்கணும்.
சோளம் உடைக்கிறது இப்படி தான் உடையங்கொண்டு சோளம் பற்றி இருக்கும். சோளம் கடாண்டு உடைக்கணும். இது எப்போ என்ன பிடிங்கினது? நேற்று உடைச்ச சோழன் எப்படி இருக்குன்னு சொல்லி இவ்வளவு அழகா பார்க்கவே சும்மா ஆசையாக இருக்குது. உடைச்ச சோழன் வேணும். டெய்லி வரணுங்களா? டெய்லியும் போகும். 2 நாளைக்கு இருக்கா முடிஞ்சிச்சா 2 நாள் சரிப்பா பாரதுக்கா. இப்போ எவ்வளோ தான் விடாதோ கிடையாது. என்னென்ன லோட்டா எடுக்கிறது, என்ன கிலோ கணக்கில் எடுக்கிறதோ இல்லாட்டி ஒன்று படியோ அப்படி தான் எடுக்கிறது. கிலோ கணக்கில் எடுக்கிறேன் இல்லைன்னா இது எல்லா தேவைக்கும் எடுக்கலாம். சத்தான சாதம் தான். அப்போ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீர்கள் இந்த சோழனுகள் என்ன மாதிரி வேண்டினோம், என்னென்ன மாதிரி விற்பனை நடக்குதுன்றதை பார்க்க உரிச்சு கொண்டிக்கணும். ஆனால் எனக்கு 4 சோழன் தான் அவிச்சதா. நானும் வீட்டை சின்னாக்கள் இருக்கிறேன் தானே அக்காண்ட பிள்ளைகள். அப்போ 4 சோழன் நானும் வேண்டிட்டு போய் கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சோடி வந்து 150, 2 சோடி வந்து 300 ரூபா. 300 ரூபா வந்து 4 சோழன் அவிச்ச. நல்ல சோழனா போடு தம்பி, பிஞ்சு சோழனா. 4 சோழன் விட போகுது. அள்ளி கொண்டே சாப்பிடுவோம். இந்த மலைக்கு நல்லா தான் இருக்குமோ. முந்நூறு தானே? ரைட், ஓகே. உங்களுக்கு அப்போ இன்றைக்கு இந்த யக்காச்சி சந்தியில் இருக்கிற யக்காச்சி இந்த பெட்ரோல் செட்டுக்கு முன்னால் இருக்கிற சோழன் கடை என்னென்ன மாதிரி விற்பனை நடக்குது, என்னென்ன மாதிரி தங்களோட நாளாந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளி நம்மன்றதை இன்றைய காணொலியில் காட்டியிருக்கிறேன். இப்போ நீங்களும் இந்த ரோட்டால் போகிற நேரம் மறக்காமல் இதால் வந்து வேண்டி கொண்டு போங்கன்றதை நான் சொல்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் நீங்கள் தந்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த காணொலியில் இந்த காணொலியில் இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் திருத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி நானும் விடைபெற போகிறேன். நான் சது. தொடர்ந்தும் ட்ராவல் வித் சதோடு இணைந்திருங்க. பாய், டாட்டா.